வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனோ எலக்ட்ரானிக்ஸ் கரூர். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருணா டிஜிட்டல் ரிமோட் கிட்ட பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதனுடைய எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ இது நியூவாக நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். ஸோ இதனுடைய வீடியோவை பார்த்துருவோம். என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணே உங்களுக்கு மேனுவல் வச்சுருக்காங்க. ஸோ எப்படி கனெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது அதனுடைய டயக்ராமு. ஸோ அதில் கிளியராக எப்படி நம்ம அதை ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற கனெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு இதில் தெளிவாக போட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அதாவது இந்த கிட்டில் வரக்கூடிய பின்னுடைய ஜாக்கெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இதிலேருந்து பார்த்து நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் யூஸ் இருக்கக்கூடிய சீக்ரெட், அதாவது வரக்கூடிய கீ எல்லாம் ப்ரெஸ் பண்ணி என்னென்ன சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வெர்ஷன் 3. ஸோ இதுக்கு முன்னாடி 2 வெர்ஷன் இருக்குது. ஸோ இதனோட அப்டேட் வெர்ஷன் தான் இந்த அருணா கிட்டு. ஸோ நல்லா குவாலிட்டியான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ரிமோட் கிட்டு, அதுக்கான ரிமோட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா ஒயரிங் கிட்டு, டிஸ்பிளே. அவ்வளோதான், இதில் வேறு எதுவும் இல்லை. ரிமோட் கிட்டில் இப்போ எவ்வளோ அருணா கிட்டில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் இவ்வளோ தான். ஸோ நிறைய ரிமோட் கிட் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா ரிமோட் கிட்டும் ஒரே மாதிரி தானா, இல்லை வெவ்வேறு டிஃப்ரென்ஸ் இருக்கா, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து மாறுமா அப்படின்னா, என்னையை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரே மாதிரியான ரிமோட் கிட்டு தான். ஸோ ஆப்ஷன்ஸ் வேணால் உங்களுக்கு அதாவது இன்புட்டில் கொடுக்கக்கூடிய ஆப்ஷனும் அவுட்புட்டில் கிடைக்கக்கூடிய ஆப்டிக்கலாக இருக்கட்டும், ஏதாவது அவுட்புட் ஹெச்டிஎம்ஐயாக இருக்கட்டும், இந்த டிஃப்ரென்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸே சேஞ்ச் ஆகுது. ஸோ எல்லா ரிமோட் கிட்டும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அது குவாலிட்டியை பொறுத்து கொஞ்சம் டிஃபர் ஆகும், அவ்வளோதான். ரொம்பலாம் மைனூட்டாக தான் அதனுடைய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ பேசிக்காக இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதிலே கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் ஈஸியாக கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் யூஸ் பண்ணிருக்கிற ஐசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு FR6311 அப்படிங்கிற ஐசி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா இதுலேயும் ஒவ்வொரு நம்பர் போட்டு ஐசி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் இவங்க இந்த ஐசி போட்டதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ப்ரீக்கி பேஸ் இந்த இதுக்கு வரக்கூடிய ஐசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PT2351 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா ரிமோட் கிட்லேயும் இந்த மாதிரியான ஐசி தான் யூஸ் பண்ணுறாங்க. இது நல்லாயிருக்கும் இந்த ரிசல்ட், இந்த ஐசினுடையது. ஸோ அதனால் இந்த ஐசி யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் போர்டுடைய உங்களுக்கு பாட்டம் வியூ. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த இது டிஸ்பிளே யூனிட்டுக்கு போகக்கூடியது. இது பார்த்திங்கன்னா 551 அவுட்புட் போகக்கூடிய ஐசி போர்டுக்கு போகக்கூடிய லைனு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஆக்ஸ் ஸ்டீரியோ போர்டு இன்புட்டு. ஸோ இது யூஎஸ்பிலேருந்து வரக்கூடிய போர்டுலேருந்து வரக்கூடிய இன்புட்டு. இது பார்த்திங்கன்னா டிவிடியிலேருந்து வரக்கூடிய லைன் கொடுக்கக்கூடியதுக்கான இன்புட்டு. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியான கில்ட்ரான் கெப்பாசிட்டர்ஸு, பாலிஸ்டர் கெப்பாசிட்டர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ ரெசிஸ்டர்லாம் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ப்ரீயை அட்ஜஸ்ட் பண்ணிருக்கிறதுக்கான ப்ரீசெட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கெயினை வேணாலும் அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இதுலேயே ரெகுலேட்டர்ஸும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல குவாலிட்டியான ரெகுலேட்டர்ஸ் தான் அதில் யூஸ் பண்ணியிருக்கிறது. ரிமோட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே பிரிண்ட் பண்ணுற மாதிரியான மாடலில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் இதில் ஒட்டுற மாதிரி மாடல் தான் வரும் ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு. ஸோ இதில் ரிமோட்லேயே பிரிண்ட் பண்ணியிருக்கிறது நல்லாயிருக்கு. ஏன்னா அது சீக்கிரம் பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரிமோட்லேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும் போது, உங்களுக்கு பிரிண்ட் பண்ணியிருக்கும் போது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. நல்லாயிருக்கு, ரிமோட்டும் கம்ஃபர்டபுளாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கும். ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான ஒயரு, நல்லாயிருக்கு. ஸோ இதனுடைய பிசிபியில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது ஃபங்க்ஷன் சுவிட்சு நல்லாயிருக்கு, இதுவும் குவாலிட்டியாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஸ்பிளே யூனிட் தான்,
குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. ஐசிஸு எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் தான் போட்டிருக்குறாங்க. ஸோ கனெக்ஷன்ஸும் ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அப்படியே ஜாக்கில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பிகினர்ஸ்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ரிமோட் கிட்டு தான் சொல்லணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் குவாலிட்டியான ரிமோட் கிட்டவே இதில் கொடுத்துருக்கிறது நமக்கும் பெனிஃபிட்டு. ஸோ ஹம்மிங் நாய்ஸ் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது இந்த ரிமோட் கிட்டில் எல்லாத்துக்குமே. ஸோ ஹம்மிங் நாய்ஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் இருந்து வரக்கூடிய 12 வோல்ட் கொடுப்பீங்க இன்புட்டாக. ஸோ அதை வந்து ப்ராப்பராக கிரவுண்ட் பண்ணி கொடுங்க. ஹம்மிங் நாய்ஸ் அரெஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி சான்ஸ் கிரவுண்ட் ஆகலை அப்படின்னாலும் உங்களுக்கு ஹம்மிங் நாய்ஸ் வருது அப்படின்னு அர்த்தம். அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக கிரவுண்ட் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஹம்மிங் நாய்ஸை நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியும். அப்படின்னா தான் ரிமோட் கிட்டில் சில ரிமோட் கிட்டில் வந்து டிஃபால்ட்டாகவே ஹம்மிங் நாய்ஸ் வருது. ஸோ அந்த மாதிரியான ரிமோட் கிட்டில் வந்து நீங்கள் தவிர்த்துறது நல்லது. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து ஒன்றா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.